அடுத்ததாக கரைச்சி பிரதேச செயலாளர், அடுத்ததாக கண்டாவளி பிரதேச செயலாளர் அவர்களை நாங்கள் விளக்கினோம். அடுத்ததாக சமூக மட்ட பிரதிநிதிகள் சார்பாக இன்றைய நிகழ்வுக்கு சமூக மட்ட செயலாளர்களே, தேர்தல் ஆணைக்குழுவிற்கு பிறந்திருக்கின்ற அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளே என்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வானதான் இது நடத்தப்படுகின்றது. அதாவது தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து மக்களாகிய அரசு அதன் பின்னர் ஒரு குழு செயற்பாடு போல இன்று நிகழ்விற்கு சமூகம் அளித்த கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், தேர்தல்களின் போதான தெரிவத்தாட்சி அலுவலர், இளையோர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உண்மையில நாங்கள் இருக்கின்றோம். அதிலே பொதுமக்களாகியவர்களுக்கு அந்த இருக்கின்ற வாக்காளர்கள் குறிப்பாக உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் வடபகுதியில் இருந்து கூட கொழும்பு உள்ளிட்ட வேறு மாவட்டங்கள் தூர பேசுகிறவர்கள் வாக்களிப்பதற்காக தனியே இங்கு வந்து வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவாகவே இருக்கும். அதிலே குறிப்பாக பார்க்கணும்னால் ஊடக நிறுவனங்களில் அலுவலகங்களில் இருக்கின்ற உடவியலாளர்களுக்கு கூட அந்த வாய்ப்பு குறைவே என்று சொன்னால் அவர்கள் காலை தொடக்கம் தேர்தல் முன்னாயத்தம் முதல் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை அந்த பகுதியிலே அவர்கள் இருப்பார்கள். அந்த செய்தி அறிக்கையிலே இருப்பதனால் அந்த வாய்ப்புகள் கூட குறைவாக இருக்கும். எனவே ஒன்றில் அவர்களுக்கான தூர பிரதேசங்களில் இருப்பதற்கான மக்கள் அவர்கள் தொழில் புரிவதற்கான அரசு உத்தியோகத்தை தவிர்ந்த அடி தேர்தல் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட தபால் மூலமாக வாக்களிப்பு கூடாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள் தவிர்ந்த இவ்வாறு தொழிலின் நிமித்தம் தூர பிரதேசங்களில் தங்கியிருக்கிறவர்களுக்கும் தபால் மூலமான வாக்களிப்புக்கோ அல்லது அவ்வந்த பிரதேசங்களிலே வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வாக்களிப்பு வீதத்தை அதிகரிக்க முடியும் என்ற நம்பிக்கை கூட ஊடகங்கள் மத்தியில் இருக்கு.